வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். குன்னூர் மலை ரயிலை வழிமறித்த காட்டு யானைகள் முன்கூட்டியே மலை ரயிலை நிறுத்திய டிராக்மேன். 1 மணி நேரம் தாமதமாக மேட்டுப்பாளையம் புறப்பட்டு சென்ற மலை ரயில். சமவெளி பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. அவ்வப்பொழுது உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் சாலையை கடந்து மலை ரயில் பாதையில் முகாமிடுகிறது. இந்த நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலை ரயில் பாதையில் காட்டு யானைகள் காந்திபுரம் அருகே தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்தது. இதனை கண்ட டிராக்மேன் மலை ரயிலை முன்கூட்டியே கொடியசைத்து நிறுத்தினார். உடனடியாக வனத்துறையினர் அங்கு விரைந்து காட்டு யானையை அருகே உள்ள வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதனால் மலை ரயில் 1 மணி நேரம் தாமதமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. இதன் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.